ஹாய், நான் தான் மறுபடியும் ஹனிபெரி பிக்கிங் முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக வந்துட்டு ஸ்ட்ராபெரி பிக்கிங் போயிட்டோம். டுவர்ட்ஸ் எண்ட் ஆஃப் த சீசன் தான் போனோம். போய் பார்த்ததுமே இந்த ஃபார்ம் குட்டியாக தான் இருந்தது. அதனால எனக்கு பெருசாக பழம் எப்படி இருக்கும் என்னென்னலாம் தெரியல. இங்கே போய் ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் பார்த்தா நல்ல பெருசாக ரெட் கலரில் இருந்துச்சு. சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு, ஸ்வீட்டாக இருந்துச்சு. அப்படியே இந்த ஃபார்முக்கு வந்து என்ட்ரி சார்ஜஸ் எல்லாம் நாங்கள் எதுவுமே பே பண்ணல. இந்த பாக்ஸ் பெர் பாக்ஸுக்கு வந்து $2.5. நம்ம எவ்வளோ பாக்ஸஸ் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். இங்கேயே பறித்து சாப்பிட்றதுக்குலாம் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்ட்ராபெரி பிக்கிங் முடிச்சுட்டு அப்படியே ஃபிஷ்ஷிங் கிளம்பியாச்சு. நமக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ஃபிஷ்ஷிங் பண்ண தெரியாது. அண்ணனுக்கு தான் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. சரி, அவர் கூட போய் ஒரு மீனை பிடிச்சிட்டு வரலான்னு பார்த்தா நம்ம போன நேரமாக என்னன்னு தெரியல. அன்றைக்கி அவருக்கு ஒரு ஃபிஷ் கூட மாட்டல. ஆனால் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அண்ணனுக்கு முந்தின நாள் போனப்போ இந்த ஃபிஷ் கிடச்சிருந்ததுன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நைட்டு வரதுக்கு லேட் ஆச்சு. ஸோ ரெஸ்டாரண்ட் போயிட்டு எல்லாருமே பிரியாணி தான் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் சார்ட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.